மாங்காய் மறைச்சு தனியா மாட்டிக்கிட்டா கலாய்க்கலாமா? ஓகேடா. ஓனர் அண்ணமோல உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா? நான் வேலையா இருக்கேன்டா. ஆமா, உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் ஒரு வேலை கூந்தான். சரி கேளுங்க. 500 ரூபாய் புடவையோட விலை எவ்வளவுன்னு கரெக்டா சொல்லுடி. முட்டாள் முட்டாள். கண்டுபிடிச்சிட்டேன். எவ்வளவு? அந்த புடவையை எங்க சுத்தி வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட காட்டும் போது 5000 ரூபாய், எங்க சித்தப்பா கிட்ட காட்டும் போது 200 ரூபா. அவ மாங்காய் மறைச்சிலடா, நீதான். சாரிடி, இன்னைக்கு மண்ணு முட்டு முழிச்சுக்கிச்சு.